கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. யோனா 4:8 சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தாவே, நீர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தம் மிகுந்த கிருபை உள்ள தேவனாக இருக்கிறீர் என்று. ஆம், கர்த்தராகிய இயேசு இரக்கமுள்ள தேவன், மனஸ்தாபப்படுகிற தேவன். நமக்கு இரக்கம் தேவையானால் இறங்கி வரிந்து நம்மளை அணைத்து கொண்டு நம்மை முத்தமிடுகிற தேவனாக இருக்கிறார். நம்மைக்கு ஆறுதல் சொல்லுகிற தேவனாக இருக்கிறார். நமக்கு தீங்கு நினைக்காதபடி அவர் கிருபை உள்ளவும் காலைதோறும் அவர் கிருபையினால் நம்மை நிரப்புறவராகவும் இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் அவர் கிருபையை நாடுவோமாக, அவர் இரக்கத்தை நாடுவோமாக. அவர் மனஸ்தாபப்படுகிற தேவன். நாம் தீங்கு செய்தாலும் மனஸ்தாபப்பட்டு இறங்கி நம்மை மன்னிக்கிற தேவன். ஆமேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆசீர்வதி.